Hello friends. Hello friends. Welcome to Appu Kadai. Kita Appu Kadai. Kadai. இன்னைக்கு நானும் என்னோட அக்காவும் மண் பாண்டத்துல இன்னைக்கு நம்ம ஃபிஷ் குழம்பு நாங்க ரெண்டு பேரும் செய்ய போறோம். அது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. பார்க்கலாம் வாங்க. வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அப்பு சமையல் கடை. இன்னைக்கு நம்ம கடையில் சூப்பரான டேஸ்டான எம்மியான என்ன செய்ய போகிறோம்? மண் சட்டி மீன் குழம்பு. அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அடுப்பில் நெருப்பு வச்சுட்டோம். சுத்தமான மண் சட்டி எடுத்து வச்சுக்கோங்க. சட்டி லைட்டாக சூடாகட்டும். சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் ஊற போட்டுக்கோங்க. சட்டி சூடாகிடுச்சு. இன்னைக்கு ரொம்ப சுத்தமான இதையும் நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இப்போ சேர்த்துருக்கலாம். இனி இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். பத்து பல் சின்ன வெங்காயம் அதை லைட்டாக நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ அம்மா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் வதக்கிக்கோங்க. 5 பல் பூண்டை இப்போ அதில் சேர்த்துடலாம். இப்போ தக்காளி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை குட்டி குட்டியாக கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, குட்டி குட்டியாக ஷாப் பண்ணிட்டோம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ சூப்பராக கொதிச்சு வருதுன்னு. அவ்வளோதான், அவனோட சரியான மண் சட்டி மீன் குழம்பு ரெடி. இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். செம்ம டேஸ்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மண் பானையில் சமைக்கிறது ரொம்ப நல்லது, நம்ம உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அப்பு சமையல் கடையில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பை பை, லவ் யூ டூ. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை பை, லவ் யூ டூ. எக்ஸோ ஐஸ்கிரீம். பை பை, லவ் யூ டூ.